ஓகே, நம்ம ரதீஷ் கிரில் செட் பண்ணுறாப்ல. அப்பப்போ திருப்பி கொடுக்கணும். ஓகே, நம்ம 2 கெஸ்ட் இன்னும் 2 பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. ரதீஷ் அவங்கள கூப்பிட்டு வர்றதுக்கு போயிருக்கா. அப்படி எனக்கு இந்த வேலை மீன் பார்த்தீங்கன்னா அதில் கருவாடு மாதிரி ரெடியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் கையில் டார்ச் இல்லை. டார்ச்சை வாங்கிட்டு போயிட்டாப்ல ரதீஷ். அதனால் என்ன கண்டிஷன் ஒன்றுமே தெரியல. வர்றதுக்குள்ளே மீன் கருவாடாயிரும்னு தான் நினைக்கிறேன். ஓகே, நம்ம அடுத்த கெஸ்ட் வந்துட்டு இருக்கிறாங்க. யாரு? வினோத் அண்ணனும் அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர், 2 பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. லைட் லைட். ஐயோ, இது கருவாடாயிருச்சப்போ. போதும், மீன் ரெடி. ஓகே, நம்ம ஃபிஷ் கிரில் ரெடி ஆயிருச்சு. அடுத்த சிக்கனை கிரில் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஃபிஷ்ஷுக்கு ஒரு பெக்கு. ஓகே, நம்ம ஜெயா அண்ணன் எலுமிச்சம்பழ சாறு பிரிஞ்சிட்டு இருக்காரு. ரெடி பாத்தீங்கன்னா நம்ம டென்ட் ஓபன் பண்ணி 2 பேருக்கு காமிச்சிட்டு இருக்காப்ல. അടി പൊട്ടിക്കണ്ട. എന്നിട്ട് വേണം തട്ടിക്കോട്ടെ എന്റെ കിടക്കിട്ട് നോക്കി തെക്കിട്ട് നോക്കി എന്നാ പിന്നെ ഗണപതി വരിക. കിഴക്കിട്ട് നോക്കിയിരുന്ന ഗണപതി വരുന്നതിന് അപ്പൊ അവിടേക്ക് നോക്കട്ടെ. എവിടെയാണ് നോക്കിക്കോ. കറുവാട്. കറുവാടാ? നല്ല ഫ്രഷ് മീന്. അധികം കഴിക്കുന്നത്. രണ്ടാമത്തെ റൗണ്ട് നല്ലതാണോ? ഇത് 10 എനിക്ക്. നീ 2 റൗണ്ട് അടിച്ചിട്ട് ஒரே டம்ளர் தான் இருக்கு. எல்லாருக்கும் ஒரே டம்ளர் தான். அதுக்குள்ள எது சிக்கனை செட் பண்ணியாச்சு. കരിമേ അവിടെ ഇരുന്നോ, ഇരിക്കവിടെ. കരിമേ சூப்பரா வந்திருக்கு பாருங்க. சூப்பரா வெந்திருக்கு. வேற லெவல், செம டேஸ்ட். இந்த மீன் பார்க்கலாம். இந்த மீன் மெழுகு அப்படின்னா இந்த மீனோட பேரு. உள்ள எப்படி வந்திருக்குன்னு காமிக்க பாருங்க. வேற லெவல் டேஸ்ட் இந்த மீன். சூப்பர். എടുത്തിടാന്ന് നോക്കിയാൽ മതി. അയാളെ കാണ്ട മൊത്തം നശിപ്പിച്ച് കളഞ്ഞിട്ട് 5-6 പട്ടികൾ വന്നിട്ട് ഒരേ ആടോ അയാൾ വൈകുന്നേരം ഞാൻ വിഷം വെക്കുന്നു. അപ്പുറത്തെ ചിക്കൻ വരട്ടുമപ്പാ, ചിക്കൻ വരട്ടും. മീൻ யாருக்கு வேண்டாம்? வேணுமா வேண்டாமா? വന്നല്ലോ. വേണ്ടാമപ്പാ, മീനേ പോലും.
காரம் மட்டும் கொஞ்சம் அதிகம். ஓகே, நம்ம கிரில் சிக்கன் ரெடி. எது மாமா? எடு மாமா. இரு மாமா, கேமரா எங்கேயோ போயிருச்சு மாமா. ஓ ஐயோ, என்னடா இது? சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போதும். ஒன்றும் பிரச்சனை இல்லையா? சூப்பரா, இது சூப்பரா இருக்கு. அந்த பக்கம் தான் கொஞ்சம் கறி இருந்துச்சு. பார்க்காதேங்கிறியா? அந்த பக்கம் பார்க்காதேங்கிறியா? ம், அப்படியே கொண்டு இலையில வை. பா வினோதா, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்த ரவுண்டு போகலாமா? போகலாம். வித் கிரில் சிக்கன் வித் ராயல் ஆம்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன் ப்ளஸ் டோஸ்டட் பிரெட். இதோட இன்னைக்கு நைட்டு நம்ம எதுவும் முடிக்க போகிறோம். இன்னைக்கு நைட் இங்கே தான் தங்க போகிறோம். 10ல் தங்கிட்டு நாளைக்கு காலைல தான் இங்கேருந்து போக போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போது டேஸ்ட் பண்ணலாம் நம்ம டோஸ்டட் பிரெட் ப்ளஸ் கிரில்டு சிக்கன். ஃபஸ்ட்டு கிரில் சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போமா? ஒரு கையிலே வந்து எலும்பு வருதுன்னா எந்த அளவுக்கு அது வெந்திருக்குன்னு நமக்கு தெரியும். செண்டு தனியாக ஓடுது. செம ஜூசி. நார்மல் கிரில் சிக்கன் தான், நல்லா இருக்கு, செமையாக வந்திருக்கு. வேற ஏன் இப்போ நான் இந்த ஷார்ட் எடுக்கிறேன்னா, இதோட இன்னொரு ரவுண்டு போயிருச்சுன்னா இந்த ஷார்ட் எடுக்கிற அளவுக்கு எனக்கு நிதானம் 10 மணி தெரியாது. பிச்சா பிக்கிற மாதிரி வருது இல்ல? அல்ஃபாமெல்லாம் அல்ஃபாவெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சீரியஸா. உள்ளதானோ? சூப்பராக இருக்குது. அல்ஃபாம் ஒன்றும் அல்ல, அல்ஃபாமெல்லாம் மாறுது. தினம் வீட்டில் வந்து தோசை மீன் குழம்பு கொண்டுருக்காரு. அது பத்தலைன்னா அதுக்கு போய்க்கலாம். வேற லெவல். சரி, இப்படி எனக்கு தான் கரெக்ட் லெக் பீஸ். லெக் பீஸ் இல்ல இல்ல, சிக்கன் லெக் பீஸ். ഇല കാലി അതും കാലി. അതൊരു 3 ഒഴിക്കല്ലേ ഉള്ളൂ. ഓക്കെ, ഗുഡ് നൈറ്റ്. ഗുഡ് നൈറ്റ്. Okay, good night. Bye, good night. ஸோ எல்லாம் சாப்பிட்டாச்சு. பக்காவா சூப்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயங்களும் நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நாங்கள் 3 பேருமே 4 பேருமே. ஒருத்தர் வந்து போயிட்டாரு. இப்போ நாங்கள் 3 பேரும் இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். மறுபடியும் காலையில் பார்க்கலாம். இப்போதைக்கு குட் நைட், பாய். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் மணி கரெக்டாக 6:15 ஆச்சு. இந்த டென்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிற வரைக்கும் எல்லாம் ஓகே, அதுக்கப்புறம் எதுவும் ஓகே இல்லை. ஏன்னா இந்த பாறை மேலே நம்ம டென்ட் கட்டியிருக்கோம். சூடு பயங்கரமாக கீழே இந்த சூடு தள்ளிட்டு இருந்தது. நான் மட்டும்தான் அதுக்குள்ளே படுத்துருந்தேன். மற்றவங்க 2 பேரும் வெளியே போயிட்டாங்க. கொசு ஓப்பன் பண்ணி போட்டோம்னா கொசு கட்டாக எடுத்துருச்சு. ஸோ நான் வெளியே இருக்கிற வியூ. குட் மார்னிங்.
இங்கே தான் நம்ம கிரில் பண்ண இடம். டென்ட் இங்கே இருக்கு. கிழக்கு சன்ரைஸ் ஆயிட்டு இருக்கு. என்னடா லைஃப்ல ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தானே அது? நல்ல சந்தோஷம். தூங்க தான் முடியல. தூங்க தானே முடியல. கொதுவிന്റെ கொசு உள்ளேயும் படுக்க முடியல. உள்ள சரியான வேக்காடு. பாறை மேல நைட் அப்படியே சூடு நல்லா தள்ளுது கீழே இருந்து. அது மாதிரி வெளியே வந்து படுக்கலாம்னா கொசு பின்னி எடுத்துருச்சு. தப்பு பண்ணிட்டோம். ஒரு ஓட மாசம் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கணும் உடம்புல தேய்ச்சிட்டு படுக்கிறதுக்கு. பட் அதை பண்ணல. ஒரு நைட்டு தீயெல்லாம் போட்டு புல்லெல்லாம் பறிச்சு புல்லு சாணின்னா காஞ்ச சாணி இருக்குல்ல அதெல்லாம் போட்டு புகை போட்டிருந்தாப்புல. அவ்வளோதான் நண்பர்களே, நைட் கேம்பிங் முடிஞ்சது. தூங்கி எந்திரிச்சு அப்படியே கிளம்பியாச்சு. இதை பார்த்தீங்கன்னா பின்னாடி நம்ம வினோதண்ணா வந்துட்டு இருக்காரு. நாயினை கூட்டம் போய் ஆமாம், அவர் நாய் கூப்பிட்டு வந்திருந்தாரு. அது கூப்பிட போயிருக்காரு. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, இந்த மாதிரி நைட் கேம்பிங் நீங்கள் எங்கேயாச்சும் போயிருக்கீங்களா? இந்த மாதிரி இடங்களில் போய் நைட்டு ஸ்டே பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நீங்கள் விரும்புறீங்களா அப்படிங்கிறது கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்குறதுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இட்ஸ் மீ சதீஷ்குமார் சைனிங் ஆஃப். பாய்.